friends, welcome to Royal Cooks. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்காக நான் சிக்கன் 65 கொஞ்சம் எடுத்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 2 eggs, 100 grams onion, 2 டேபிள் ஸ்பூன் ginger garlic paste, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 4 பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு கொத்தமல்லி. 1/2 kg பாஸ்மதி ரைஸ் நான் ஏற்கனவே குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரைஸ் இந்த மாதிரி ஒட்டாத மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் 100 ml ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன்ஸ் 2 minutes நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்திருந்த ஜிஞ்சர் garlic பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா 1 minute குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணி இது நல்லா 1 minute குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்திருந்த முட்டையை இதில் உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்திருந்த எல்லா மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் எடுத்திருந்த டார்க் சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் எடுத்திருந்த சிக்கன் 65 ஆட் பண்ணிடலாம். சிக்கன் 65 ரெசிபி வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் நம்ம கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் குக் பண்ண ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ரைஸும் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரைஸ் உடையாமல் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி 5 minutes தம்க்கு வச்சிடலாம். 5 minutes ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ராயல் குக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.